ஜெய கொடியுடன் ஜெய கொடியுடனே சென்ற மன்னரை ஸ்தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்ல என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது. நின்று விட்டாரே மன்னன் கிறிஸ்து அச்சயன் பட்சமாய் அச்சயன் பட்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினராலே. அச்சயன் பட்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினராலே. நிச்சயம் சுவாமியை பற்றிய சாட்சி பகர வேண்டியதே. நிச்சயம் சுவாமியை பற்றிய சாட்சி பகர வேண்டியதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து வெண்ணங்கி பொன்முடி வாத்தியமுடனே வெண்ணங்கி பொன்முடி வாத்தியம் மேல் வீடு ஜெய கொடியுடனே. வெண்ணங்கி பொன்முடி வாத்தியம் மேல் வீடு ஜெய கொடி விண்ணுலகில் சென்ற மன்னரை ஸ்தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னரை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னித்து விட்டாரே. ஹல்லேலூயா. இதுதான் நம்முடைய கிறிஸ்மஸ் செய்தி. ஹல்லேலூயா.